ஹாய் செல்ல குட்டீஸ், ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கட்டுமா? யாருக்காச்சும் உங்களுக்கு தொண்டை கட்டி இருந்தாலோ, சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ, ஹெட்டேக் இருந்தாலோ, இல்லை தொண்டை கரகரன்ட்டு இருந்தாலோ இந்த மெடிசன் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். கற்பூரவல்லி இலை கொஞ்சம் எடுத்துக்கணும், துளசி இலை எடுத்துக்கணும், ஒரு 4-5 பூண்டு எடுத்துக்கணும், கொஞ்சம் ஜீரகம் ஒரு 1 ஸ்பூன், அது மாதிரி குருமிளகு ஒரு 1½ ஸ்பூனு, ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை சின்னதாக கிரைண்டர் பண்ணிக்கணும். இலைகள் தவிர்த்து மற்றதெல்லாம் இடிச்சிட்டு ஒரு 45 மினிட்ஸ் நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுடைய கோல்டெல்லாம் அப்படியே பக்காவாக பறந்து போயிடும். சூப்பராக இருக்கும் செல்ல குட்டீஸ். ஏன்னா நான் இதை நிறையா வாட்டி ட்ரை பண்ணுவேன். கற்பூரவல்லியில் ரொம்ப கோல்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. சூப்பரான கோல்டுக்கு வேண்டிய கஷாயம் ரெடி. எப்படி இருக்குது? ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?